ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோர் குழம்பு ரெசிபி தான். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பாருங்கள் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பசங்களுக்கு 2 நாளாக கோல்டு ஆயிடுச்சுது. அதனால் அவங்களால நல்லா சாப்பிட முடியல. காலையிலேருந்து இவ்வளோ நேரமாக பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கே பெரிய போராட்டம் பண்ணியிருக்கேன். ஆனாலும் எதுவும் சாப்பிடல. 2 வாய் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி வேலை பார்த்துட்டே சுற்றிட்டுருக்காங்க. டைம் 12:00 ஆயிடுச்சுது. இனிமேல் தான் நான் குக் பண்ணணும். இப்போது அவங்க கூடவே இருந்தால் இருப்பாங்க, இல்லைன்னா தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி எப்படி குக் பண்ண போகிறேன்னு தெரியல. ஆக்சுவலாக பருப்பு குழம்பு, அப்புறமா பாவக்காய் ஃப்ரை, அப்புறமா இந்த மோர் குழம்பு செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். செய்ய விடுவாங்களான்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ நான் மோர் குழம்பு செய்யறதுக்கு வெள்ளை பூசணிக்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நாகர்கோவில் பக்கமாக மோர் கூட்டுன்னு செய்வாங்க. அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கல்யாண வீடுகளில் அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நைட் லாஸ்ட்டில் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அதை வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பட் இது அந்த மாதிரியும் இருக்காது. மோர் குழம்பு வேறு எல்லோரும் எப்படி மோர் குழம்பு செய்வாங்கன்னு தெரியாது. நான் என்னோடய ஸ்டைலில் இந்த மாதிரி செய்வேன். சிம்பிளாக முடிச்சுக்கலாம். பசங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு பருப்பு குழம்பு தான் கொடுக்கணும். ஒருவேளை அவங்க சாப்பிடல அப்படின்னா மோர் குழம்பு கொடுக்கணும். அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வச்சு வேக விடலாம். மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 5-10 மினிட்ஸில் கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறமா நான் மசாலா ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் கொஞ்சம் நேரம் வேக விடணும். இப்போ மசாலா பார்த்தோன்னா நம்மளோட காமனான மசாலா தான். ஆனால் அதில் சில்லி பவுடர் பதிலாக பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி போட்டுக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக ஜீரகம், தேங்காய், இவ்வளோ தான். நல்லா ஆனால் ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கணும் மிக்சியில் போட்டுட்டு. பசங்களுக்கு கோல்டு இருக்கிற டைமில் மோர் குழம்பு கொடுக்கறது நல்லதில்லை தான். பட் அவங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிறதுனால ஒரு சேஞ்சுக்கு இது செஞ்சுருக்கேன். பார்க்கலாம், சாப்பிட்டாங்கன்னா கொடுக்கணும் பருப்பு குழம்பு. இல்லைன்னா இதுதான் மேக்ஸிமம் சாப்பிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மார்னிங்லேருந்து எதுவும் சாப்பிடல. இது சாப்பிட சான்ஸ் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறமா அங்கே காய் வெந்துருச்சுதா அப்படின்னு பார்த்துட்டு இதை சேர்த்து கொஞ்சம் நேரம் இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக விடணும். காயும் கூடவே சேர்ந்து நல்லா வெந்துடும். இப்போ பார்க்கலாம் காய் வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஃப் குக்காக இருக்கும் பாருங்கள். அது கொஞ்சம் கண்ணாடி மாதிரி வந்திருக்குது காய், அதனால் அது வெந்திருக்கும். ஹாஃப் குக்காக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதோடு சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக வெள்ளை பூசணிக்காய் ப்ளஸ் சொரக்காய் கூட போட்டு மோர் குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. நான் இந்த 2 காய் தான் யூஸ் பண்ணுவேன் மோர் குழம்புக்கு. வெண்டைக்காய் போட்டு கூட செய்வாங்க மோர் குழம்பு. பட் அது அவங்களோட ஸ்டைல். இது எப்படி அப்படின்னா, சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, அப்புறமா பாசிப்பருப்பு 2யும் ஊற வச்சுட்டு அதையும் தேங்காவோடு சேர்த்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு அரைச்சி குழம்பு வைப்பாங்க. இது எப்படின்னா, நான் சென்னையில் ஒர்க் பண்ணும்போது அந்த ஹாஸ்டல் குக் ஒரு பாட்டியம்மா இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டப்போ இந்த மாதிரி சொன்னாங்க. அது அவங்க ஒரு வேளை நிறைய பேருக்கு குக் பண்ணுறதுனால அந்த மாதிரி உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பெல்லாம் போட்டு செஞ்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அந்த 2யும் கட் பண்ணிவிட்டு இந்த இவ்வளோத்தையும் மசாலா போட்டு கொஞ்சமாக செஞ்சுக்குவேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. பட் இஞ்சி மட்டும் நான் ஆட் பண்ணலை. ஏன்னா இஞ்சி போட்டால் இந்த குழம்புக்கு டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. அந்த மாதிரி தான் குக்கிங் எல்லாருமே அவங்கவங்க விருப்பப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறது தான். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு குடும்பம், அப்புறமா ஊர், டிஸ்ட்ரிக்ட்டு அந்த மாதிரி குக்கிங் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி தான் இது என்னோடய ஸ்டைலில் மோர் குழம்பு. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மசாலா ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி பாதி அளவு குறையிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
கூடவே கொஞ்சமா மஞ்சள் தூள் போடணும். அதிகமா போட்டுக்க வேண்டாம். கொஞ்சமா போட்டா போதும். நெறையா போட்டோன்னா ரொம்ப yellowish-ஆ இருக்கும் குழம்பு. அவ்வளவுதான். பசங்களுக்கு உடம்பு முடியாம போனது இந்த முறை ரொம்பவே பயந்துட்டேன். பட்டு பரவாயில்ல. ஏதோ கொஞ்சம் அப்படி போறாங்க. இருந்தாலும் கொஞ்சமா சளி இருக்கிற மாரி தான் இருக்குது. மெடிசின் எதுவும் வாங்கல. நம்மளோட வீட்டு மருத்துவம் தான் போயிட்டுருக்கு இதுவரைக்கும். அப்படியே போகுது. சரி ஒரு 1 வீக் ஓடிடுச்சு அப்படின்னா, அம்மா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு பிளான் இருக்கு. அங்க போயிட்டோன்னா கொஞ்சம் ஹீட்டான ஏரியா தான். அங்க மழை இல்ல அப்படின்னு சொன்னாங்க. பெங்களூர்ல இப்போ கிளைமேட் வந்துட்டு மழை திடீர்னு பெய்ற மாரி இருக்கும். இல்ல சும்மா இருந்த மாரி இருக்கும். திடீர்னு மழை பெஞ்சிருது. அந்த மாதிரி இருக்கிற கிளைமேட்டு. ஸோ பசங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பசங்களுக்கு உடம்பு சரியில்ல அப்டின்னா ரொம்பவே கஷ்டமாயிடும். என்ன சொல்றது? ஒரு ஃபீவர்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஆனா அந்த கோல்டு பிடிச்சிருச்சு அப்டின்னா ரொம்பவே கஷ்டம். ஏன்னா ஒரு குழந்தைக்கு வந்துருச்சுன்னா, இன்னொரு குழந்தைக்கும் கண்டிப்பா வந்துரும். 2 நாள் நல்லா இருக்கிற மாரி இருக்கும். 3வது நாள் இன்னொரு குழந்தைக்கும் கண்டிப்பா வந்துரும். ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. எப்பவும் அம்மா, அம்மா, அம்மான்னு தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க. நமக்கு தனியாவே இருக்கிறதுனால ரொம்பவே கஷ்டமாயிடும். நம்மளால எதுவும் செய்யவே முடியாது. அப்படியே அவங்க பக்கத்திலேயே உட்காந்துட்டு இருக்கணும். அப்படியே உட்காந்துட்டு இருந்தா யார் சாப்பாடு தருவாங்க? நாம சரி வெளியில வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா கூட பசங்களுக்காக நம்ம ஏதாவது செஞ்சாகணும். அந்த மாதிரி சிச்சுவேஷன். இப்ப பாருங்க குழம்பு வந்து சரியான அளவுக்கு சுண்டி வெந்துடுச்சுது. இப்ப வந்துட்டு மூடி வச்சு ஒரு ஓரமா வச்சுக்கலாம். ஏன்னா வந்துட்டு சூடோடி நம்ம வந்து மோர் வந்து ஆட் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் ஆறட்டும். இந்த டைம்ல வந்துட்டு நான் தாளிக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தாளிப்பு கரண்டி வச்சுக்கிட்டேன். ஆயில் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமா கடுகு போட்டுட்டு பெருங்காயம் தாளிச்சுக்கணும். அவ்வளவுதான். பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இதுவும் ஒரு பக்கமா ஆறட்டும். சூடா எதையுமே நம்ம சேர்க்கக்கூடாது. தயிர் சேர்க்கிறதுனால. ஆக்சுவலா மோர் மிக்ஸ் பண்ணி தான் சேர்ப்பாங்க. நான் கொஞ்சம் திக்கா தயிர் தான் ஆட் பண்ணிக்குவேன். ஆக்சுவலா இந்த காய் வேகும்போது கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால, இதுவும் தயிர் போடும்போது அந்த திக்னஸ் வந்து சரியாயிடும். அவ்வளோதான் மோர் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த மாரி சிம்பிளா தான் என்னோட குக்கிங் இருக்கும். டேஸ்டியாவும் இருக்கும். ஜஸ்ட் ஒரு 5, 10 மினிட்ஸ்ல நம்ம குக் பண்ணி முடிச்சிடலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க வந்துட்டு மாடியில இருந்த செடி எல்லாத்தையும் எடுத்து கீழ வச்சுட்டோம் அப்படிங்கிறதுனால, இன்னைக்கு வந்துட்டு எங்க வீட்டோட அதாவது இந்த பில்டிங்கோட வாட்ச்மேன் ஓட ஒய்ஃப் வந்து கேட்டாங்க. இந்த மாதிரி ஏன் பண்ணிட்டீங்க? அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் செடிய வந்து கட் பண்ணும்போதே ஒவ்வொரு வீட்லயும் போய் சொல்லிடுமா, இந்த மாரி கட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லி வச்சிருந்தோம். அதுக்கப்புறமாவும் திரும்ப திரும்ப கட் பண்ணதுனால நாம இந்த மாதிரி எடுத்து கீழ வச்சுட்டோம் அப்படிங்கிறதுனால கேட்டுச்சு. மறுபடியும் மறுபடியும் அப்படி பண்றாங்க. அதனால இந்த மாரி பண்ண வேண்டியதா இருக்கு. அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொல்றாங்க, "ஏன் பக்கத்துல வேற பில்டிங்லலாம் மேல டெர்ரஸ்ல செடியெல்லாம் வைக்கலையா? வைக்கிறாங்களே! ஏன் இப்படி பண்றாங்க?" அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போறாங்க. பாருங்க ஒரு வாட்ச்மேனோட வீட்ல கூட அந்த மாரி தான் சொல்றாங்க. என்ன சொல்றது இவங்கள? சொன்னதுக்கு அப்புறமாவும் திரும்பவும் அதே தப்ப செய்றாங்க அப்படின்னா, இந்த மாரி தான் இருப்பாங்க. இப்ப பாருங்க எல்லாமே ஆறிடுச்சு. இந்த டைம்ல வந்துட்டு நான் வந்து தாளிப்பு கொட்டிக்கிறேன் இதோட. அப்புறமா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு பெரிய ஸ்பூனு போட்டிருக்கேன் தயிருக்கு. இதில வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவு தயிர் எடுத்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஆக்சுவலா இதுக்கு வந்து நம்ம உப்பு வந்து ஃபஸ்ட்டே ஆட் பண்ணல. இனிமே தான் ஆட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டு நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா, அந்த காய் வந்துட்டு அதிகமா உப்பு இழுத்து வச்சுக்குது. ஸோ அது சாப்பிடும்போது நல்லா இல்ல. ஸோ நம்ம லாஸ்ட்டா இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, எல்லாம் சரியா இருக்கும் சாப்பிடும்போது. ஆக்சுவலா மோர் குழம்பு வந்துட்டு ஒரு டைம் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணும்போது, இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம திரும்பவும் செகண்ட் டைம் நம்ம சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இத வந்துட்டு நீங்க பிரிச்சு வச்சுக்கலாம் குழம்ப. அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு முன்னாடி தயிர் ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா, இப்போ நம்ம மத்தியானம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, நைட்டுக்கு வந்து தயிர் இன்னும் புளிச்சிரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தேவைக்கு ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்க மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுது. ரொம்ப சிம்பிளா, ஈஸியா செஞ்சுக்கலாம்.
ரொம்பவே நல்லாயிருக்கும். பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வெறுமனே தயிர் போட்டு குடுக்கறதுக்கு, இந்த மாதிரி குழம்பு செஞ்சு குடுத்தோன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் காரத்தோட சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். அதுவரைக்கும் பாய்.